ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல் லைஃப்லேஸ் வேர்ல்ட். லைஃப்லேஸ் வேர்ல்டு இன்றைக்கி இதை பற்றி பார்க்குறீங்க. டாப் ரிசல்டட் பேர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா? ஸோ நம்மகிட்ட இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டாப் ரிசல்டட் பேர்ட் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்ட் சேலுக்கு இருக்குது. ஸோ இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இதில் இருக்க எல்லா பேர்டுமே ரேட் அதிகமாக தான் இருக்கும். எல்லா பேர்டுமே 1000+ தான் இருக்கும். நான் ஸ்டார்டிங்கில் வீடியோவில் சொல்கிறது ஏன்னா நீங்கள் பார்த்து உங்கள் டைமை வேஸ்ட் பண்ண வேண்டாம், அதுக்காக தான் சொல்கிறேன். 1000 rupees எபோ இருக்கிற பேர்ட்ஸ் எல்லாமே பக்கா கேரண்டி, பக்கா ரிசல்டட் பேர்டு தான் நம்மகிட்ட இன்றைக்கி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேர் இருக்குது. தென் பார்த்தீங்கன்னா எல்லாமே ரிசல்டட் மேல், பக்கா கேரண்டி மேல்ஸ் இருக்குது சரிங்களா. 1-2 ஃபீமேல் இருக்குது. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. கீரி தேவைப்படுறவங்களுக்கு கீரி லைனில் பேர்டு வச்சுருக்கோம். தென் பார்த்தீங்கன்னா ஜாக்ஜீனி லைன்லேயும் பேர்டு இருக்குது. ஜாக்ஜீனி ஜாக் லாவரில் தேவைப்படுறவங்களுக்கு, வெள்ளை லைனில் ஆசைப்படுறவங்களுக்கு வெள்ளை லைன்லேயும் ப்ராக்கள் இருக்குது. தென் பார்த்தீங்கன்னா இதுக்கு எல்லாத்துக்கும் மேலே நிறைய பேர் வெளியூர்லேருந்து ராம்பூர் இந்த மாதிரிலாம் புறாக்கள், அதாவது காசிந்தாரா இந்த மாதிரிலாம் எதிர்பார்ப்பீங்க. ஸோ அந்த மாதிரி எதிர்பார்க்குறவங்களுக்கும் அந்த மாதிரி லைனில் உடச்செடுத்த புறாக்கள் நம்ம தமிழ்நாடு ப்ரீடு கொஞ்சம் இருக்குது. அதுகளும் பக்கா கேரண்டி, பக்கா ரிசல்டட் பேர்டு. ஸோ வித்தவுட் எனி ஃபர்தர் டிலே வாங்க வீடியோக்குள்ளே போய் நம்ம பேர்ட்ஸ் எல்லாமே பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் கீரியில் 3 பேர்ட் பார்க்குறீங்க சரிங்களா. இந்த கீரியில் இருக்க 3 பேர்டுமே நாகர்கோவிலேயே பெரிய கையோட ஒரு 3 பேர்டு. இதில் ஃபஸ்ட்டு நிற்கிற இந்த பேர்டு பார்த்திங்கன்னா ஓல்டு லைன், செகண்ட் நிற்கிற பேர்டும் ஓல்டு லைன். இந்த ஒரு மேல் மட்டும் பார்த்திங்கன்னா நியூ லைன் பேர்டு. 3மே பக்கா கேரண்டி, பக்கா ரிசல்ட்டடு. இந்த நியூ லைன் பேர்டு பார்த்திங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு 14 மணி நேரம் கேரண்டி தரலாம். ஓல்டு லைன் ரெண்டுமே 15 மணி நேரத்துக்கு மேலே கேரண்டி வரும். ஒரு பீஸோட ரேட் பார்த்திங்கன்னா 1200 rupees வரும். 1200 ரூபா வரும் சரிங்களா. கொடுக்குற 1200 ரூபாய் 100% ஒர்த்தபிளான பேர்டு தான். ஸோ பேர்டு பாருங்கள், பிடிச்சிருந்தா எந்த பேர்டு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு செப்பரேட் ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் ஐஷன் என்ன வேணாலும் நான் அனுப்பிச்சி விட்றேன், ஓகேவா. அடுத்ததான் நீங்கள் பார்க்குற பேர்டு பார்த்திங்கன்னா உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஜாக்ஜீனி பேர்டு. இந்த ஜாக்ஜீனில் காலைல ஆரஞ்சு ரிங் போட்டிருக்க பேர்டு பார்த்திங்கன்னா ஃபீமேலு, மற்ற எல்லாமே மேல். அந்த ஜாக்ஜீனில் ஒரு ஆண்ணிக்கு அது 2000 rupees வரும். 2000க்கு ஒர்த்தான பேர்டு. கோயம்புத்தூர் லைன் பேர்டு. ஆல்ரெடி டோக்கனில் போட்டோம், பேர்டு மூவ் ஆகலை. ஸோ அதனால் கேன்சல் பண்ணியிருந்து பக்கத்தில் நிற்கிற பேர்டுமே பார்த்தீங்கன்னா அதோட லைனில் வந்த ஒரு பேர்டு தான். மேலு 1500 வரும். இந்த ஃபீமேல் 1000 வரும். ஜாக்ல அவர் பார்த்தீங்கன்னா 1500. இங்கே நிற்கிற அந்த வால் வெட்டி விட்ற இந்த மேல் பார்த்தீங்கன்னா 1000 rupees வரும். இந்த 5 மேல் 5 பேர்டு இருக்குது. 4 மேல் ஒரு ஃபீமேல் இருக்குது. 5மே பக்கா ரிசல்டட் பேர்டுங்க. உங்களுக்கு பார்த்தாலே பேர்ட்ஸோட ஸ்டாண்ட்ஸ் எல்லாமே தெரியும். நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு தேவையில்லை. பேர்டு பார்க்க தெரிஞ்சவங்களுக்கு கண்டிப்பாக பேர்டை பற்றி நீட்டாக தெரியும் இதை பார்க்கும்போதே. ஸோ எல்லாமே ரிசல்டட் பேர்டு தான் இருக்குது. பாருங்கள், உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சிருந்தா பேர்டு எடுத்துக்கோங்க. எல்லாமே கேரண்டினா பக்கா கேரண்டி பேர்ட்ஸுங்க. அதோட ஸ்டாண்ட்ஸு, லுக்ஸ் எல்லாமே பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். அந்தளவுக்கு கேரண்டியான பேர்ட்ஸ் தான் எல்லாமே. ஸோ எல்லா கிளைமேட்டுக்குமே ஓடக்கூடிய கெப்பாசிட்டியான புறாக்கள் தான் இதுக்கு சரிங்களா. அதோட ரெக்கட் டெம்ப்லேருந்து எல்லாமே நான் செக் பண்ணி ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுருக்க பேர்ட்ஸ் தான் எல்லாமே கேரண்டியாக இருக்கும். தென் பார்த்தீங்கன்னா வெள்ளை லைனில், புள்ளி லைனில் எதிர்பார்க்குறவங்களுக்கு ஒரு சில பேர்டு இருக்குது சரிங்களா. இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு நிற்கிற நான் இந்த ரோஸ் கலர் ரிங் போட்டுற பேர்டு பார்த்தீங்கன்னா சரியான புறாங்க. இது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு பக்கா கேரண்டி. 15க்கு மேலே தான் ஓடும். சூப்பரான பேர்டு. தென் அந்த பின்னாடி நிற்க பேர்டு பார்த்தீங்கன்னா அந்த தலையில் புள்ளி மாதிரி இருக்க இந்த பேர்டு பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணாவோட பேர்டு. ஓல்டு லைனில் உடச்செடுத்த பேர்டு சூப்பராக இருக்கும். மேலே இருக்கிற வெள்ளை ஆணுமே அந்த மாதிரி தாங்க, ஒரு ஓல்டு லைன் உடைப்பு நல்லாயிருக்கும். அதோட ஹெட் ஷேப் பார்த்திங்கன்னா அந்த ஓல்டு ஹெட் ஷேப் இருக்குது, உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது. தென் தாமரையில் ஒரு ஆண்ணிக்கு சரிங்களா. மொத்தமாக 4 பேர்டு, 4மே சூப்பரான ரிசல்டட் பேர்டு. ஒரு பீஸோட ரேட்டு பார்த்திங்கன்னா 1200 ரூபா வரும். இந்த ரோஸ் கலர் ரிங் போட்டிருக்க ஆண் மட்டும் பார்த்திங்கன்னா 1500 ரூபா வரும் சரிங்களா. அண்ட் இன்னொரு விஷயம் எல்லாருக்குமே சொல்ல விரும்புகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 100 புறா வைக்கணும்னு ஆசைப்படாதீங்க. ஒரு புறா வச்சாலும் ஒர்த்தாக வைக்கணும்னு ஆசைப்படுங்க சரிங்களா. நிறைய பேர் நம்மகிட்ட இப்போ லோ பட்ஜெட்டில் புறாக்கள் கேட்டுட்ருக்கீங்க. லோ பட்ஜெட் புறாக்கள் நம்ம எடுத்து கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் உங்களுக்கு அந்த 5-6 மணி நேரம் அதுக்கு மேலே உங்களுக்கு போகிறதுக்கு கண்டிப்பாக சான்ஸ் இல்லை. ஒரு பேர் வைங்க, இல்லை 2 பேர் வைங்க. அந்த 2 பேருமே ஒர்த்தாக வைங்க. 3000 4000 பேர்டு எடுத்தால் கூட ஒன்றும் இல்லை. நல்ல கூட்டிலேருந்து எடுங்க. இப்போ என்கிட்ட தான் நீங்கள் வாங்கணும்னு நான் சொல்ல மாட்டேன். நல்ல கூட்டிலேருந்து எடுங்க, நல்ல புறாக்கள் செட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கும் புறாக்கள் வளர்க்குறதுக்கான ஆசை வரும். இந்த விஷயம் சொல்கிறதுக்கு ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் ஃபீல்டு அவுட் வெளியே போய்ட்டுருக்கீங்க. அந்த ஒரே ஒரு காரணத்தினால இந்த விஷயம் சொல்கிறேன். தென் பார்த்தீங்கன்னா தாராவில் பார்த்துருவோம் சரிங்களா. தாராவில் ஒரு கேரண்டி பேர் இருக்குது. 2000 வரும். நீங்கள் கொடுக்குற 2000க்கு 100% ஒர்த்தபிளாக இருக்குங்க அந்த பேர்டு. பக்கா கேரண்டி, பக்கா ரிசல்டட் பேர்டு சரிங்களா. தென் பார்த்தீங்கன்னா கீரியில் ஒரு ஜோடி இருக்குது. இது நாகர்கோவில் பிளட் லைனு பியூர் பேர்டு சரிங்களா. நாகர்கோவில் பிளட் லைன் வரும். இதுவும் பார்த்தீங்கன்னா சேம் 2000 தான் வரும். அந்த 2000க்கு ஒர்த்தபிளாக இருக்கும். இந்த எல்லா பேருமே 13+ கேரண்டி வரும். எல்லாத்துக்கும் மேலே நம்ம கோயம்புத்தூர்லேருந்து நம்ம அண்ணா ஒருத்தர் ரொம்ப ஆசைப்பட்டு எடுத்து வச்சுருந்த பேர்டு, பேமெண்ட் அர்ஜென்ட்னால அந்த பேர்டு சேல் பண்ணுறாரு. ரொம்ப கேரண்டி, பக்கா ரிசல்டட் பேர்டு சரிங்களா. 2500 வரும். கொடுக்குற காசு கண்டிப்பாக ஒர்த்தாக இருக்கும். அவர் கிட்டத்தட்ட 3500 அந்த ரேஞ்சில் எதுவும் எடுத்தேன்னு சொன்னார். இப்போ காசு அர்ஜென்ட் இருக்கிறனால நம்மகிட்ட கொடுத்தாரு. ஸோ நம்ம இதை சேல் பண்ணுறோம். ரொம்ப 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 கேரண்டியாக இருக்கும். பேர்டு பார்க்குறப்பே தெரியும். வாங்க, ராம்பூரி அந்த மாதிரிப்பட்ட லைன் உடைப்பில் உள்ள அந்த ஒரு புறா நம்ம
மதராசி ப்ரீடும் சாத்தை உடச்சி எடுத்தப்புறம் ரொம்ப கேரண்டியாக இருக்கும் 2500 உடச்சிங்களா. ஸோ இவ்வளோ தாங்க இந்த வீடியோவில் கண்டிப்பாக நீங்கள் பார்த்த எல்லா புறாவுமே ஒன்றுக்கு ஒன்று சலிக்கிறது கிடையாது. மேக்ஸிமம் இதில் எல்லா இருக்க புறாக்களுமே 12-13 மணி நேரம் சும்மா அசால்ட்டாக ஓடக்கூடிய புறாக்கள் தான். 15 மணி நேரம் வரைக்கும் ஈஸியாக கேரண்டி கொடுக்கலாம். ஸோ டோன்ட் வேஸ்ட் யுவர் டைம் அண்ட் மணி. ஸோ கண்டிப்பாக வாங்க, நம்மக்கிட்ட பெஸ்ட்டாக சூப்பரான புறாக்கள் எடுக்கணுன்றவங்க மட்டும் நம்ம காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ எவ்வளோ தாங்க. இதில் உங்களுக்கு எந்த பேர்டு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் நீங்கள் அனுப்பிச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு அதில் இருக்க பேர்டை நான் கரெக்டாக கொடுத்துட்றேன். தென் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரே ஒரு பேர்டு காமிக்க மறந்துட்டேன். இது நான் நினைக்கிற கிளாவருங்க. ஒரு கிளாவர் ஃபீமேல் நிற்கி இந்த அங்கே ஓடிட்டுருக்கு. அந்த கிளாவர் ஃபீமேலும் சேல் தாங்க சரிங்களா. அது பீஸ் ரேட்டு பார்த்தீங்கன்னா 1500 வரும். எல்லாமே பக்கா ரிசல்டட் பேர்டு. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.